එන මුසාවාද ගැන සීරුවෙන් අතීතෙන් ඉගෙන ගමු සීරුවෙන් අනාගත ඉඟිය සාසීරුවෙන් අනතුරෙන් ගැලවී සීරුවෙන් අසීරුම තැන අපි සීරුවෙන් දෑතෙලේ ගෑවෙන පාපයෙන් අත්මි දෙන්නේ අපි සීරුවෙන් අත්හැරෙන්නට පෙර සීරුවෙන් අවශ්‍යම තැන අපි සීරුවෙන් තරුණ්‍යයේ හදවත් සීරුවෙන් තරුණ්‍යයේ හදවත් සීරුවෙන් රන්මලක් ලෙස දෙව් බමුන්දෝතින් පිදුමේ පින්බීමේ දරුවෝ වෙලා දරුවෝ නසන්නට නෑ අපි ඉපදුනේ රන්මලක් ලෙස දෙව් බමුන්දෝතින් පිදුමේ පින්බීමේ දරුවෝ அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் தந்த நிதி உதவிகளை நாங்கள் மிகவும் பாதுகாப்பான முறையில் எடுத்துக்கொண்டு வந்து இது எங்கே ஏரியா? கிண்ணியாவிலிருந்து மூதூர் போகிறோம். எங்கே போகிறோம்? கிண்ணியாவிலிருந்து மூதூரை நோக்கி போட் மூலமாக செல்ல போகிறோம். சுமார் எவ்வளோ தூரம் போகணுன்னா சுமார் 9 கிலோமீட்டர் தூரம் நாங்கள் போட் மூலமாக செல்ல உள்ளோம். உயிரையும் துச்சமாக மதித்து இந்த பயணம் மேற்கொள்ளப்படுகிறது. உங்களது நிதி உதவிகளை உரிய முறையில் மக்களுக்கு சேர்க்கும் பணியில் நாங்கள் சர்வதேச மனித உரிமைகள் உலகளாவிய பணி மூலமாக இந்த செயற்திட்டத்தை மேற்கொண்டு வருகிறோம். இதற்காக நிக்கவரட்டிய பகுதியிலிருந்தும் எங்களுக்கு நிதி உதவிகள் கிடைத்துள்ளது. அதே நேரம் குருநாகல், நாரம்மல, கொரம்பாவ, சியம்பலாகஸ்கொட்டுவ போன்ற பகுதிகள், கடகப்பொல போன்ற பகுதிகளிலிருந்து எமக்கு அதிகமான நிதி உதவிகள், அதே நேரம் உலர் உணவுப் பொருட்கள் கிடைத்துள்ளது. இவைகளை மிகவும் பாதுகாப்பான முறையில் மக்களுக்கு கொண்டு சென்று அவர்களது பாதிக்கப்பட்டுள்ள அவர்களது கையிலே அதை ஒப்படைக்கும் பொறுப்பில் நாங்கள் ஈடுபட்டு வருகிறோம். இது தொடர்பான காட்சிகளை உங்களுக்கு உடனுக்குடன் அறியத்தர நாங்கள் காத்திருக்கிறோம். உங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கிறது. நாங்கள் கொண்டு வந்திருக்கும் நிதி உதவிகளை மக்கள் போட்டுகளில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய காட்சிகளை காணக்கூடியதாக இருக்கிறது. நான் ஃபஸ்லான் சர்வதேச மனித உரிமைகள் உலகளாவிய பணியின் கொழும்பு பணிப்பாளர், அதுபோன்று ஊடக பணிப்பாளராக கடமை புரிந்து வருகிறேன். தொடர்ந்தும் இணைந்திருங்கள். இது தொடர்பான தகவல்களை உங்களுக்கு கொண்டு வருவதற்காக நாங்கள் தயாராக இருக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
எரிமலை கட்டின கரட்டும் ஆத்திரக்கார அந்த குருதி அடிமுடி வேரில் அடலை திரட்டும் தைரியக்கார நீ கரிகாலா அக்கினி நெஞ்சில் குமுறும் எரிமலை கட்டின கரட்டும் ஆத்திரக்கார அந்த குருதி அடிமுடி வேரில் அடலை திரட்டும் தைரியக்கார கடலான தாண்டி வந்தாயே நீ கரிகாலா கடலான தாண்டி வந்தாயே நீ கரிகாலா தீரா தீரா மின்னல் வாழ்வி சுக்கரிகாலா தீரா தீரா கண்கள் ஆழ்ந்தாக்கும் குருவானா தீரா தீரா மின்னல் வாழ்வி சுக்கரிகாலா தீரா தீரா கண்கள் ஆழ்ந்தாக்கும் குருவானா படமெடுத்தாடி சினமே கற்கும் மின்னல் நீராய் எரிகல தீயாய் பொற்களமாடி எதிரே தாக்கும் தாண்டவ சூரா கிரியினை கொட்டி தொடையினை தட்டி வென்றாயே நீ கரிகாலா சீரிடு பாம்பாய் படமெடுத்தாடி சினமே கற்கும் மின்னல் நீராய் எரிகல தீயாய் பொற்களமாடி எதிரே தாக்கும் தாண்டவ சூரா கிரியினை கொட்டி தொடையினை தட்டி வென்றாயே நீ கரிகாலா மனதில் விதைத்த வார்த்தை நினைவிருக்கும் மண்ணில் எங்கும் முற்கள் நிறைந்திருக்கும் தடைகள் எதையும் மகனே வென்று வா தலையே நிமிந்து பகையை கொன்று வா தீரா தீரா மின்னல் வாழ்வீசும் கரிகாலா வீரா வீரா கண்கள் ஆழ்ந்தாக்கும் குருவாலா தீரா தீரா மின்னல் வாழ்வீசும் கரிகாலா வீரா வீரா கண்கள் ஆழ்ந்தாக்கும் குருவாலா நான் 4 பேர் படம்